குமாரி இந்த நீ கேட்ட மாதிரி ரெட்ட ஜடை போட்டாச்சி டிசம்பர் பூ டிசம்பர் பூன்னு ஆசைப்பட்ட அதையும் பறிச்சிட்டு வந்து கட்டி தலையில வச்சாச்சி எந்திரச்சி போ போய் கன்னடில போய் எப்படி கிரேன் பாரு போ நீ சொல்லம்மா நான் நல்லா இருக்கேனாமா உனக்கு என்னடி நீ தான் தங்க கட்டியாச்சே நல்ல அழகா அம்சமா இருக்கற எதுக்கு நீ போய் ஒரு தடவை கன்னடில பாரு அம்மாவும் பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அட பூமாரி ஏய் பூமாரி என்னடி ரெட்ட ஜடை டிசம்பர் பூ சமய கலக்கற வா சின்ன பொண்ணு திடீர்னு பூ மாறிக்க ரெட்டச்சட போட்டு இந்த டிசம்பர் பூ வைக்கணும்னு ஆசை வந்துச்சு சின்ன வயசுல போட்டது நமக்கெல்லாம் போட முடியுமா பூ மாறிக்கணும் போட்டு பார்க்க அழகா இருக்கும் அதுக்கெல்லாம் போட்டு பார்த்த என்ன சின்ன பண்ணாக்கா நான் அழகா இருக்கனா எங்க அம்மா சொல்லிச்சு சின்ன வயசுல இப்படி எல்லாம் ஜட போட்டு பூ வைப்பாங்களா எனக்கு ஆசையா இருந்தது போடுமான்னு சொல்லி இன்னைக்கு போட்டுட்டேன் சூப்பரா இருக்குடி எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு பாரு ஏக்கா ஏக்கா பூ மாறிய ரெட்டச்சடில பார்த்தوني எனக்கு ஆசை வந்துருச்சுக்கா எனக்கு ரெட்டச்சட போட்டு டிசம்பர் பூ வைக்கணும் போல இருக்குதுக்கா என்ன சின்ன பண்ண சொல்ற

ஆசைப்பட்டு வேற கேக்குற இந்த வயசுல படம் வேற எப்போ போடுறது வா உட்காரு இங்க பாரு சின்ன பொண்ணு நீ ஆசையே கேக்குறேன்னு தான் போட்டு விடுறேன் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு என் மாமியார் திட்டுனாங்க என் புருஷன் கேள்வி கேட்டானால வந்து என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது சரியா ஏக்கா அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டேங்கா அப்படியே பூமாரி வச்ச மாதிரி எனக்கும் டிசம்பர் பூ வைக்கிறேன் வைக்கிறேன் டி ஏங்கா நீ எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது ரெட்ட போட்டு இந்த டிசம்பர் பூலாம் வச்சிட்டு போய்க்கிறியாக்கா என்னடி சொல்ற பின்ன வச்சிட்டு போவாமா இப்ப இருக்கிற பிள்ளைங்க தான் அந்த பூ மதிக்கவே மாட்டேங்க அப்பலாம் அந்த பூ எப்படி ஒரு கனவா இருக்கும் தெரியுமா இந்த குளூர் நாள் வந்துட்டாலே போதும் அந்த பூ குளூர்ல போய் நடுங்கிட்டே போய் பறிப்போம் அதெல்லாம் ஒரு காலடி நாங்கள என்ன தெரியுமா அக்கா பண்ணுவோம் எங்க வீட்ல அந்த செடி கிடையாது ஸ்கூல் விட்டுட்டு வரும்போது யார் யார் வீட்ல டிசம்பர் பூ செடி இருக்கோ அவங்க வீட்ல இருந்து வரும்போது அந்த மொட்டை எல்லாம் பறிச்சிட்டு வந்துருவோம் அதெல்லாம் வீட்டுக்கு வந்து தண்ணி தெளிச்சு ஒரு கிணத்துல போட்டு மூடி வச்சிருவோம் காலையில பார்த்தா நல்லா அழகா பூத்து போயிருக்குங்கா அதை எடுத்து கட்டி ஸ்கூலுக்கு வச்சிட்டு போயிடுவோம் நான் ஃபுல்லா அந்த பூ தொட்டு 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 பாத்துக்கிட்டே இருப்போம் நாங்களும் அப்படிதான்டி எங்க வீட்ல இல்லாத கலர் செடி வேற யார் வீட்லயே இருந்துச்சுனா அதை கொண்டு வந்து வீட்ல உடைச்சு நட்டு இந்த வீட்ல என்ன திட்டு வாங்கு அந்த பூக்களா இப்போலாம் அந்த பூவை எங்க வீட் கண்ணால பார்க்க முடியது சின்ன பண்ணே இக்க என்னக்கா சிரிக்கிற அது வந்து ஒண்ணு இல்லடி திடி நூன ரெட்ட தெரியல பார்த்தானே சிடி பண்றடி சிடி நான் அழகா இருக்கனக்கா பூ மாதிரி என்ன ஒரு போட்டோ எடுக்க சொல்லுக்கா டிபி ல வைப்போம் ஆ யார் இது சின்ன பொண்ணு மாதிரி கிரா என்னடா இது ரட்டை ஜடலாம் போட்டு உட்கார்ந்துட்டு அவளோ பொண்ணா ஏக்கா என்னக்கா இது பூ மாதிரி ரட்டை எல்லாம் போட்டு பூ வச்சிக்கிற சரி அது இருக்க பக்கத்துல இருக்குது சின்ன பொண்ணா இல்ல அவ பொண்ணாக்கா சின்ன பொண்ணு தான் முடியமா நீ அவளோ ஒண்ணு கிண்டல் எதுவும் பண்ணாதடி பூ மாதிரி பார்த்துட்டு அவளுக்கு ஆசை வந்துச்சு சும்மா கொஞ்ச நேரம் தான் போட்டுருப்பா ஏங்கா பூ மாதிரி தான் ஆசைப்படுறானா அதுல ஒரு நாயா இருக்குது அது சின்ன பிள்ளை என்னத்த வேணா பண்ணிட்டு போலாம் ஏழு கழுத வயசாவது இவளுக்கு இது தேவையாக்கா நீ வேற வேலை மனக்கிட்டு உட்காந்து போட்டு விட்டுருக்குற அவளுக்கு ஏய் உஜால மண்டே என்னடி உனக்கு பிரச்சனை ஏன் முடி ஏன் விருப்போ நான் போடுறேன் உனக்கு எங்க வலிக்குது உனக்கு தேவனா நீ ரெட்ட செட போடு யார் வேணான்றா அதானே எனக்கு தேவனா நான் போட்டுக்க போறேன் இவ மூஞ்சிக்கு இவளே ரெட்ட செட போட போது ஏன் மூஞ்சிக்கு என்ன கக்கறச்சல ஏக்கா எனக்கு ரெட்ட செட போட்டு உடகா முனியம்மா நீம்மா என்னக்கா நீம்மான்ற அப்ப நீ எனக்கு ரெட்ட செட போட மாட்டேக்கா அவளுக்கு மட்டும் தான் போடுவே அப்படிதானே அப்படி எல்லாம் இல்லடி அதுக்கு என்ன எல்லாருக்கும் ரெட்ட செட போட்டு நடி உட்கார்ந்துட்டே இருக்க நானே ஏக்கா போடுவே போட மாட்டியாக்கா ஏ போடுறடி போடுறடி கோவப்படாதடி திரும்பி நில்லுடி என்னடி வாய் ஆன பிளந்துட்டுற ரெட்ட ஜட வயசுடி எனக்கு உனக்கு ரெட்ட ஜட வயசா கட்டையில போற வயசுல ரெட்ட ஜட கேக்குதடி உனக்கு ஆமாடி கேக்குது நீ மட்டும் தான் போடுவே ரெட்ட ஜட நானு போடுறேன் பாருடி ரெட்ட ஜட அய்யய்யோ இன்ன என்ன நக்க பரலாம் பாக்க போறேன்னு தெரியலையே இன்ன எவ ஒத்திக்கிட்டு வருவாளோன்னு தெரியலையே ரெட்ட ஜட போட சொல்லி முனியம்மா

இப்போ மூஞ்சி முகர ஓடைய போது கேளம்மா திரும்பி பார்க்காம இடத்த விட்டு ஓடம்மா ஐயோ நம்ம அத்தை நம்மள நம்ம பொண்ணு நினைச்சுக்கிச்சோ அத்தை நான் அம்மு இல்ல நான் சின்ன பொண்ணு என்னது சின்ன பொண்ணா என்னடி உளறற நான் எதுக்கு அத்தை என் குரல் கூடமா தெரியல நான் தான் சின்ன பொண்ணு என்னடி இது பச்சை புள்ள மாதிரி வேஷம் கேளுக்கா நல்ல கேளுக்காவல ஐயோ என்னடி ஏங்கா நல்ல இல்ல நீ போட்டுக்கிறது என்ன மாதிரி என்ன கூத்து இதெல்லாம்

பொங்குடி எங்க நாரியாவது அம்மா எனக்கு வேலை வெட்டி கிடக்குது இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு சொல்லிட்டு சின்ன புள்ள மாதிரி என்னன்னா வேலை பாக்குற அளவு பரிவுளுவ வீட்ல ஒரு வேலையும் பார்க்க மாட்டே இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா முடியும் உனக்கு இல்ல அத்த நீங்கள ரெட்ட ஜட போட்டு பாருங்க அத்த என்ன மாதிரி நல்ல அழகா அம்சமா இருப்பீங்க சீ மாய முடிடி ஏன் சின்ன பொண்ணு நீங்க மட்டும் ரெட்ட ஜட போட்டு டிசம்பர் பூ வச்சிக்கிறீங்க என்னையும் ஒரு குரல் போட்டா என்ன ஏய் மாலா ஓ மூஞ்சிக்கெல்லாம் ரெட்ட சட போட்டா நல்லாவே இருக்காதுடி மாதிரி இருப்ப நீ ஒண்ணு போட்டுக்காத ஏன் சின்ன பண்ண ஒரு கிழவியே இந்த ரெட்ட சட போட்டு நிக்கிறா எனக்கு என்ன குறையா ஏய் மாலா யார பாத்தடி கிழவின்னு சொன்ன ஆட நம்ம முனியம் அக்கா ஏக்க கோச்ச கதக்க பின்னாடி இந்த பாக்கும்போது அப்படியே கிழவி மாதிரியே இருந்தக்க அதம் தெரியாம சொல்லிட்ட சரிடி இப்போ முன்னாடி இருந்து பார்க்கறல இப்போ சொல்லு நான் எப்படி இருக்க மாலா என்ன பார்த்து சொல்லுடி நான் எப்படி இருக்கேன் அது வந்து சின்ன பொண்ணு நீ அப்படியே பாக்குறதுக்கு தமனா மாதிரியே இருக்கற ஏன்டி கண்ணு தெரியாதவளே அவள பாக்குறதுக்கு தமனா மாதிரியே இருக்கு அப்ப நான் எப்படி இருக்கற சொல்லுடி இது நடி புது வம்பா இருக்குது இது நமக்கு தேவையா சரி அத வாயில வரத சொல்லிட்டு போவோம் மொனியமக்கா நீ அப்படி பாக்குறதுக்கு இந்த அன்சிகாப்ல மாதிரியே கலந்து இதெல்லாம் தன்சிக்காக்கும் தமனாக்கும் தெரிஞ்சா என்னடி ஆவும் தேடி வந்து அவளங்க இவ்வளவு விட்டுட்டு வளக்கா என்னதாங்க விட்டு வளங்க ஏனா நான் தான இவ்வளவு கிட்ட ஜடை எல்லாம் போட்டு விட்டது அடச்சே இவங்களுக்கு இந்த ரட்ட ஜடை எல்லாம் எனக்கு ரட்ட ஜடை ஆசியே போய்டுச்சு கனகவள்ளி கார்த்திகேயன் ருக்மணி சேகர்